ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு, ரொம்ப வெயிலா இருந்துச்சு. பாப்பா வந்துட்டாங்க, தம்பி பாப்பா வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இங்கேருந்து இவங்க வீடு வந்து எங்கப்பா சித்தலை பக்கமாம்மா, ரொம்ப தூரமா. அதனால வந்து பாப்பா கொஞ்சம் செயின் அறுத்து போயிருச்சு. எங்க பாப்பாவும் செயின் பழைய செயின் இவளுக்கு செயின் அங்கேயே அறுந்துருச்சு. சரி இங்கேயே வாங்கிட்டு போயிடலாமா அப்படின்னா, சரி இதை வாங்கிட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கோம். இப்போதைக்கு இது செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்மளோட பழைய செயின். தம்பிதான் நம்மளுக்கு எடுத்து காட்டினாங்க. நல்ல டிசைன்ஸ் நிறைய, ரொம்ப நிறைய, நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இங்கேயே இருந்திருக்கிறாங்க. அதுதான் இப்போ வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கான்னு பாருங்க. இப்போதைக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரியா ஃபைனலாக என்னன்னு எனக்கு தெரியலப்பா. அப்புறம் பாப்பா வீட்டுக்கு போயிட்டு மிச்ச வீடியோஸ் போடுறோம். நம்ம எங்கே இருக்கோம்? தம்பி உங்க பேருமா? ஆனந்த். ரொம்ப நேரம் ஆயிடும். அதனால போற வழியிலே வாங்கிட்டு போயிடலாம்.